கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் என்ன சொல்றாரா? உங்க வழிகளை சிந்தித்து பாருங்கள். ரொம்ப அருமையான வார்த்தை. உங்க வழிகளை சிந்தித்து பாருங்கள். அப்போ கடந்த நாட்களிலே நம்முடைய பாதைகளை எல்லாம் சிந்தித்து பார்க்கணும். எப்பமெல்லாம் நமக்கு நஷ்டம் வந்துச்சுது, எப்பமெல்லாம் நமக்கு வியாதி வந்துச்சுது, எப்பமெல்லாம் நமக்கு விபத்து வந்துச்சுது, எப்பொழுதெல்லாம் நாம் சில அடிமைத்தனமான காரியங்களுக்குள் ஈடுபடக்கூடிய நிலைமை வந்துச்சுது. இதுதான் சீர்தூக்கி பார்த்தல், இதுதான் வழிகளை சிந்தித்து பார்த்தல். இப்படி சிந்திச்சு பார்த்தா நம்முடைய காரியங்கள் நமக்குள்ள தெரியும். அதைத்தான் 7ஆம் வசனம், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். இப்படி சிந்திச்சாலே போதும், நம்ம தேவனுடைய பாதபடியில, தேவனுடைய வழிகளில், அவர் காட்டுகிற பாதையிலிருந்து எப்போ தவறி இருக்கிறோம், எதுல தவறி இருக்கிறோம், எப்படியெல்லாம் தவறி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட முடியும். இன்னைக்கு நம்ம மற்றவங்க வழியை பார்க்குறோம். நேத்து வந்தவன் எங்கேயோ போயிட்டான் ஐயா. சில ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு ஊழியர் என்னோடு கூட பேசி கொண்டிருந்தார். பிரதர், நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக ஊழியம் செய்கிறீர்கள்? நான் என்னுடைய ஊழிய ஆண்டை சொன்னேன். எப்போது வெளிநாடு போயிருக்கிறீங்களா? இன்னும் போகலை பிரதர். இன்னும் போகலையா? நான்லாம் பாருங்க கொஞ்சம் வருஷம்தான் ஆச்சு, அதுக்குள்ள இத்தனை நாடுகள் போயிட்டு வந்துட்டேன். இப்படி வெளிநாடு சென்று வந்தால் அது என்னுடைய ஊழியத்தின் வளர்ச்சியை காட்டுகிறது என்று அவர் எண்ணிக்கொள்கிறார். நான் வேதம் அதற்கு ஒத்துக்கொள்வதில்லை. நம்மளை வழியை சிந்திச்சு பாரு. நான் என்ன பிரசங்கிக்கிறேன், எதை முக்கியத்துவப்படுத்துகிறேன், கிறிஸ்து விரும்புகிற வார்த்தையை சொல்றேனா அதை உள்டா விட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேனா? ஜனங்களை ஆதாயப்படுத்துவதற்கு பதிலாக ஜனங்களிலே என் பக்கமாக திருப்புகின்ற வேலை, அவங்களோட பைய கணக்கு பண்ணியே பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா நான் என் வழியை சிந்திச்சு பார்க்கணும். நான் நிறைய எனக்கு நபர்களை தெரியும். நிறைய நேரங்களில் தன்னுடைய ஊழியங்களில் நாங்கள் இத்தனை ஊழியங்களை செய்கிறோம், இத்தனை காரியங்களை செய்கிறோம், அதற்கு இத்தனை பணம் தேவை, இத்தனை மிஷினரியை தாங்க பணம் தேவை, இத்தனை வேதாகமம் தேவை, இத்தனை வீடு கட்ட ரூபா தேவை, இதே ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனால் அவன் வழியை சிந்திச்சு பாரு. கவனமா இருக்கணும். ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தால் தேவைகளை அவர் சந்திப்பார். நல்ல ஆண்டவரே, எங்க வழியை சிந்திச்சு பார்த்து செயல்பட ஞானம் தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.